Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது தான் வந்து ஸ்டிங்லெஸ் பீ ஹனி ஃபார்மிங். இதில் வந்து போலன் பார்ட்ஸ், ஹனி பார்ட்ஸ், அப்புறம் ப்ரூட் பார்ட் எல்லாம் இருக்குது. இதுதான் வந்து அதோடைய எக்கு. எல்லோ கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து போலன். நான் இந்த வீடியோ வந்து காலையில் டைமில் எடுத்தேன், அதனால் வந்து பீஸ் எல்லாம் பிஸியாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், நிறைய பீஸ் வந்து காலில் வந்து ஒரு மாதிரி பால் ஷேப் வச்சுருக்கு பாருங்கள், எல்லோ கலரில். அதான் வந்து போலன். நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் இந்த ஸ்டிங்லெஸ் பீ ஹனியை வந்து எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதை பற்றி காட்டுறேன். ஓகே, பாய்.